உலகின் முதல் முஸ்லிம் பெண் பிரதமர் தனக்கு பாதுகாப்பு அளித்த அதே அமைப்பால் கொல்லப்பட்டார். இது 1988 பாகிஸ்தான். பெனாசிர் பூட்டோ பிரதமராக பதவியேற்கிறார். நூற்றாண்டு கால ஆண் ஆதிக்கத்தை முறியடித்து ஹார்வர்ட் மற்றும் ஆக்ஸ்போர்டு கல்வியும் தந்தையின் அரசியல் பாரம்பரியமும் அவரை வலுவாக்குகிறது. அவர் ஜனநாயகத்திற்காகவும் பெண்கள் உரிமைகளுக்காகவும் போராடுகிறார். பல கொலை முயற்சிகளை தாண்டி மக்கள் ஆதரவை பெறுகிறார். ஆனால் இராணுவ உளவுத்துறை அவரை எதிர்க்கிறது. நாடு கடத்தலுக்கு பிறகு எலியாந்ததே அலிகவேத்திலிருந்து 2007 தேர்தலுக்காக திரும்புகிறார். டிசம்பர் 27 ராவல்பிண்டியில் பிரச்சார கூட்டம். அவர் தன் பாதுகாப்பு அதிகாரிகளை நம்புகிறார். தற்கொலை படையினர் வெடிகுண்டுடன் நெருங்குகிறான். துப்பாக்கிச் சூடு முழங்குகிறது. கவசமிட்ட வாகனம் தீப்பிடிக்கிறது. ஜனநாயகத்தை நம்பிய அந்த பெண் பெனாசிர் பூட்டோ